ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு ஈட்டிங் சேலஞ்ச் பாய்ஸ். இன்றைக்கி நம்ம சேலஞ்ச் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, KFCலேருந்து ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். புதுசாக கொஞ்சம் லான்ச் பண்ணியிருந்தாங்க. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி புதன்கிழமை, இன்றைக்கி ஒரு சில ஸ்பெஷல் வெரைட்டிஸ்லாம் வச்சுருந்தாங்க. அதாவது வெட்னஸ்டே ஸ்பெஷல்னு சொல்லிட்டு அதுலேருந்துலாம் அந்த பக்கெட் சிக்கன்லாம் அதுலேருந்து தான் வாங்கினோம். இது ஒரு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 10 பீஸ் இது இருக்குது. பெரிய பெரிய படா பீஸாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இது என்னது டபுள் டவுன் பர்கரான். அதாவது மேலேயும் சிக்கனு கீழேயும் சிக்கனு, பன்னு இல்லாத பர்கர். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. 2 பீஸ் செஞ்சு நடுவில் ஏதோ ஸ்டஃபிங் வச்சுருக்காங்க. இது எப்படி இருக்குன்னு தெரில. இது ஒரு 2 பீஸ் இருக்குது, 2 பர்கர் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வெஜ்ஜு, இது லாங் பர்கரு. அப்புறம் இது வந்து நான்வெஜ்ஜு லாங் பர்கரு. அப்புறம் ஒரு சிக்கன் ரோல் ஒன்று இருக்குது. அப்புறம் சிக்கன் ஸ்ட்ரிப்ஸ் இருக்குது. அது கூட மயோனசஸ் இருக்குது. ஸோ இதான் நம்ம சேலஞ்சு பண்ண போகிறோம். இந்த 10 பீஸ் சாப்பிட்றதே நம்ம வாயெல்லாம் கிழிச்சிட்டு பயங்கரமாக ஆயிரும். ஸோ பார்ப்போம், சாப்பிட்ருவோம். ஆமாம், வாயை திறக்க முடியல. ஆஹா, டெலிஷியஸ், சூப்பராக இருக்குது. போன்லெஸ் தான். டேஸ்ட்டு தான் பார்க்குறோம். அடுத்து என்ன டேஸ்ட்டு பார்க்குறோம்னா, சிக்கன் விங்ஸ். இப்படி தள்ளி இப்படி பிடிச்சிக்கணும். பார்த்தீங்களா? இப்படி பிடிச்சிக்கணும். பார்த்துட்டிங்களா? இப்படி பிடிச்சிக்கிட்டு இந்தமாரி ஒரு டிப்பு இருந்துச்சுனாக்கா முதல்ல நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கிறணும். அப்புறமா நல்லா பார்த்துக்கோங்க, இப்படி தான் சாப்பிட்ணும். வேறு லெவலில் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பர்கர்ஸ் தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா சிக்கன் லாங் டவுன் பர்கர். சிக்கன் தான் வச்சுருக்காங்க உள்ளார. இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது வெஜ்ஜில் லாங் டவுன் பர்கர். இது வெஜ்ஜா? சூப்பராக இருக்குங்க. சிக்கன் சொல்லி அதை வந்து இதை வெஜ்ஜுன்னு சொல்லி இருந்துக்கணும். வாங்கி இதேமாரி கடிச்சிருந்தீங்கன்னா என்ன ஆயிருக்கும்? ரைட்டு, தேங்க்யூ. நல்லா தான் இருக்கு. இது இதேமாரி தானே அதுவும் இருக்கும். இது வந்து கிளாசிக் சிக்கன் ரோல். என்னது, ஷவர்மா மாதிரியே இருக்கு. மசாலா செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. மயோனஸை தொட்டு சாப்பிடுவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மெயினான சிக்கன். KFC ஃப்ரைடு சிக்கன். நம்ம அதே மாதிரியே வேறு லெவலில் இருக்குது. இன்றைக்கி ஒரு பிடிச்சிடலாம். ரெடி, சேலஞ்ச் ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல வாயில் முடிட்டு வந்துடுறேன். இதோட பில்லு பார்த்தீங்கன்னாக்கா 2000 ரூபாய்க்கு மேலே ஆச்சு. இந்த 2000 ரூபா ஃபுட்டை வந்து, இந்த 2000 ரூபா KFC ஃபுட்டை வந்து நான் வந்து 10 நிமிஷத்துக்குள்ளே சாப்பிட்டு முடிக்க போகிறேன். முடியுமான்னு தெரில, ட்ரை பண்ணுறேன். ஏன்னா இந்த சிக்கன் தான், இது நார்மல் சிக்கனாக இருந்தால் ஈஸியாக நான் 10 நிமிஷத்தில் சாப்பிட்ருவேன். இது வந்து KFC சிக்கன், அதனால் கொஞ்சம் பயமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் பாருங்கள், பார்க்கும்போதே பயங்கரமாக இருக்குது. இதை வாயில் வச்சு மெல்றதுக்கே கொஞ்சம் நேரம் ஆயிரும். பார்ப்போம், 10 நிமிஷத்துக்குள்ளே இதை நான் சாப்பிட ட்ரை பண்ணுறேன். ரெடி, சேலஞ்ச் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரெடி, 3, 2, 1. இங்கேருந்தே ஆரம்பிக்குமா? இல்லை, இங்கேருந்தே ஆரம்பிக்கிறேன். ஸ்டார்ட். அது கூட பார்த்தீங்கன்னா 3 டிப்பு இருக்குது. இதை நான் இந்தாண்ட தூக்கி வச்சிடுறேன், பார்த்துக்கோங்க. 3 டிப்பு இருக்குது. ஐயோ, தொடக்கூட முடியலையே. சரி, வேறு எதுவும் கொடுத்துடலாம். ஸ்டார்ட். டெலிஷியஸ் தான். இது கொஞ்சம் விலை அதிகம் தான், ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்கு. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்டத்தட்ட 250 ரூபா. நல்லா இருக்கு. இது பார்த்தீங்கன்னா
அது பார்த்திங்கன்னா ஷவர்மா மாரிலாம் இல்லை, இதோட டேஸ்ட்டே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஸ்பைஸியாக இருக்குது. கொஞ்சம் மைனஸை கொஞ்சம் தொட்டுக்குவோம் அதனால். சூப்பராக இருக்குது. ஸ்பைசி விரும்புகிறவங்க இதை வந்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது மட்டும்தான் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. டிப்பு கூட காசு போட்டு தான் வாங்கணும். வந்துரு வா வா. அதேமாரி இந்த ஸ்ட்ரிப்ஸு சைடில் இருக்க விங்ஸு இது எப்படி சாப்பிடணும்னா இதுவும் அதேமாரி தான் தொட்டுக்கிறணும். இது என்னது, எலும்பை நவுத்திக்கணும். ம் 10 நிமிஷத்துக்குள்ள சாப்பிட சொல்லியிருக்கேன். இவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இது என்னாலே ஒரு வாயில் கடிக்க முடியல. நிறைய பேருக்கு வாய் சின்னதாக வேறு இருக்கும், என்ன பண்ணுவாங்களோ தெரில. இன்னும் அப்படியே இருக்குது, இப்படியே 10 நிமிஷம் ஆகிருக்கும். இன்னும் முழுமுழுன்னு இருக்கு பாருங்க. இது வேகமாக சாப்பிட்டோம்னா பல்லு வரலாம், வாய் கிழிச்சு விட்ரும். இது அதை விட முறுமுறுன்னு இருக்கும் வேறு. எல்லா கோட்டையும் அழிச்சிட்டு முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறேன். சாப்பிடவே பயமாக இருக்குது, கொஞ்சம் பொறுமையாக சாப்பிட்டுக்கிறேன். ஃபஸ்ட் டைமாக லெக் பீஸை ஒரே வாயில் இழுக்க முடியுதான்னு பார்க்குறேன். ஒரு பக்கம் இழுத்தாச்சு. மயோனஸ் தொட்டுக்கிறேன். வாய் பத்தாதட்டுக்கு. கரெக்டாக வருதா? ஓகே. சூடாக பண்ண அப்படி வரும்னு நினைக்கிறேன். இப்போ கொஞ்சம் ஆரம்பிந்தால நம்ம எதிர்பார்த்த மாரி வரமாட்டேங்குது. ட்ரை பண்ணுவோம், இந்த முறையும் கரெக்டாக வருதான்னு பார்ப்போம். ஐயோ வாயை இழுத்துக்கிச்சு. பண்ணிடுச்சுண்ணா. बड़ा पीस है. நான் குத்திடுச்சு நல்லா. முடிஞ்ச வரைக்கும் பொறுமையாக தான் சாப்பிட்றேன், குத்திடக்கூடாதுன்ட்டு அப்படி இருந்தும் குத்திடுச்சு, நல்லா குத்திடுச்சு. இந்த பாருங்க ஃபுல்லாகவே அந்த மசாலா தான். இதில் கறி ஒரு பீஸ் கூட இல்லை.
எலும்புலாம் தனித்தனியாக எடுத்தாச்சு. என்ன கை வச்சு பிணைஞ்சதுமே இப்படி வந்துருச்சு. சோறு பிணைஞ்ச மாதிரி பிணைஞ்சேன், எல்லாம் தனித்தனியாக வந்துருச்சு. பரவாயில்ல. என்னங்க நல்ல சாப்பாடோ? நல்ல சாப்பாடெலாம் இல்லை, இன்னும் கூட சாப்பிட முடியும். என்ன வாய் தான் கிழிச்சு விட்டுருச்சு. இந்தமாரி KFC ஃபுட்டே சாப்பிடக்கூடாதுன்ற மாதிரி நம்ம KFC ஸ்பெஷலு நாக்கில் நிற்கும்னு சொல்லுவாங்க. நாக்கில் ரத்தமே வந்திருக்கும். இன்னும் கொஞ்சம் வேகமாக சாப்பிட்டுருந்தா கண்டிப்பாக ரத்தம் வந்திருக்கும். முடியல, சாப்பிட்டேன், நல்லா தான் இருக்கு. ஆனால் ஃபஸ்ட்டு ஒரு டார்கெட் சொன்னீங்க 10 நிமிஷம். வாய்ப்பே இல்லை. இல்லை இல்லை, நான் ஃபஸ்ட்டு வேகமாக சாப்பிட்லான்னு ட்ரை பண்ணேன். குத்த ஆரம்பிச்சுதா, ரைட்டு நமக்கு இந்த இவ்வளோ ரிஸ்க் எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் குறைச்சிக்கிட்டேன். இதுவே ரிஸ்க்கு தான், பெரிய ரிஸ்க்கு தான். 10 பீஸு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 12, 13, 14 பீஸ் பெரிய சைஸ் பீஸு. அது இல்லாமல் பர்கரு, சிக்கனு, அந்த ரோலு அதெல்லாம் சாப்பிட்ருக்கேன். இன்னும் கூட சாப்பிட முடியும் போல இருக்குது. ஒன்றும் பெருசாக இது இல்லை. 2000 ரூபா ஃபுட்டு அசால்ட்டாக சாப்பிட்டாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் KFC போனீங்கன்னா எவ்வளோக்கு சாப்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோக்கு சாப்பிடுவாங்க அவங்க பேரை மென்ஷன் பண்ணி கமெண்ட் பண்ணி வைங்க, பார்க்குறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் சாப்பிட்ற ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடாத ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஈடிங் சேனல் பேசுகிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருந்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஃபேஸ்புக்கில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னாக்கா இந்த பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதேமாரி இன்னும் நிறையா வீடியோஸ் வந்து கொண்டே இருக்கிறது. அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கரெக்டாக வந்து சேரும். வேறு என்ன சொல்வது? உங்கள் மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். டாடா.